ஹலோ ஹாய், வெல்கம் டு பசுமைகள் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் கொல்லிமலை. கொல்லிமலையில் என்ன இடத்த நம்ம இன்றைக்கி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி, அரப்பளீஸ்வரர் கோயில், சிற்றருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம சோளக்காடு வந்தாச்சு. சோளக்காட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு போகும். இப்போ இந்த பில்லர்கிட்ட இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் ரோடு. இப்போ நாங்கள் ஷார்ட்கட் ரோட்டில் போகல, இப்போ நாங்கள் ஸ்ட்ரெயிட் ரோட்டில் தான் போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஷார்ட்கட் ரோடு இந்த ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கமாக இருக்குது, நிறைய இடங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இந்த ரோட்டில் போகலை, நாங்கள் ஸ்ட்ரெயிட் ரோட்டில் போகிறோம். இது கொஞ்சம் லாங் ட்ராவலாக இருக்கும். நிறைய இடங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா காஃபி ஃபேக்ட்ரிலாம் இங்கே அதிக அளவில் இருக்குது. அதை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணுறாங்க. இந்த ஏரியாவில் போகும்போது பார்த்திங்கன்னா ஐடிஐ ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ரிசார்ட்லாம் இங்கே இருக்குது. இப்போ இந்த ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு கட் ஆகுது. இதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா செம்மேடு போகிற வழி, லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயில் செல்லும் வழி. இப்போ நம்ம அரப்பளீஸ்வரர் கோயில் செல்லும் வழி தான் போக போகிறோம். நம்ம லெஃப்ட் சைடு எடுக்கலாம். இதில் இருந்து அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டர் ஆகுது. இந்த கொல்லிமலையை பார்த்தீங்கன்னா தெய்வீக மலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே தான் அதிக அளவில் சித்தர்களும் முனிவர்களும் இறைவனை வேண்டி தவம் இருந்திருக்காங்க. இறைவனோட அருளையும் அவங்க பெற்றிருக்காங்க. அதனால தான் இந்த மலையை தெய்வீக மலைன்னு சொல்கிறாங்க. இன்றளவும் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் இன்றும் நடமாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நெல் வயல் இருக்குது. இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி வர மலைகளும், அந்த மலைகளில் நடுவில் ஒரு சமவெளியான இடத்துல இந்த நெல்லை பயிரிட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது. நம்ம ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி வந்தாச்சு. ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் பெரியவங்களுக்கு 20 ரூபாயும் குழந்தைங்களுக்கு 10 ரூபாயும் வசூல் பண்ணுறாங்க. டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 3 மணி வரை மட்டும்தான். இதோட தூரம் எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா 1196 படிக்கட்டுகள் இந்த மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்காங்க, செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இப்போ நம்ம கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேலே மலை உச்சியிலேருந்து கீழே செங்குத்தாக கீழே இறங்குற மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. நம்ம இங்கேருந்து கீழெல்லாம் நம்ம பார்க்கலாம். கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணியும் இங்கே டேங்க்கில் இங்கே வச்சுருக்காங்க. இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. அதனால் நீங்கள் தண்ணி பாட்டில் கையோடு எடுத்துகிட்டு போகிறது பெஸ்ட்டு. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இருக்காது, அங்கங்கே நடைபாதையாகவும் இருக்கும். அதனால் நம்மளுக்கு ஈஸியாகவே தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும்.
இப்போ நம்ம ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி வந்து பக்கமாக வந்தாச்சு. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான். இது வரைக்கும் தான் வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரடு முரடான ஒரு பாறை மாதிரி இருக்குது. ரொம்ப கூர்மையாகவே இருக்கும். குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா தூக்கிக்கோங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு போங்க. இப்போ நான் நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே 1000 படிக்கட்டுகள் வந்து செங்குத்தாக கீழே இறங்கணும். செங்குத்தாக கீழே இறங்கி வரும்போது தான் வந்து இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே அதோட சாரம்லாம் இருந்ததுன்னு அவ்வளோ இனிமையாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. எங்கள் அப்பா கையை அசைக்கணும். நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா வந்து 300 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. பார்க்குறதுக்கு பாருங்களேன், ஆகாயத்துலேருந்து தண்ணி வந்து கொட்டுற மாதிரி இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த தண்ணியில் குளிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற வந்து அனைத்து நோய்களும் வந்து நம்ம விட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். இந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோரக்க சித்தர், காளிங்கிநாத சித்தர் குகைகள் வந்து இருக்குது. இந்த குகைக்கு போகிறதா இருந்தால் தகுந்த வழிகாட்டி இல்லாமல் போகாதீங்க. இப்போ நம்ம இந்த நீர்வீழ்ச்சியில் வந்து ரிட்டன் போயிட்டுருக்கோம். இப்போ அரப்பளீஸ்வரர் கோயில் வந்தாச்சு. இந்த கோயிலுக்கு ஏன் அரப்பளீஸ்வரர் பெயர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கடையில் வள்ளல்களில் ஒருவரான வல்வில்வரியால் ஆளப்பெற்றது இந்த கொல்லிமலை. இந்த கொல்லிமலையோட ஒரு பகுதி அரைப்பள்ளிங்கிறாங்க. அரைன்னா சிறிய மலைன்னு அர்த்தம், பள்ளின்னா கோவில்னு அர்த்தம். இந்த சிறிய மலையில் வந்து இந்த கோயில் வந்து தோன்றியதுனால வந்து அரப்பளீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இக்கோயிலில் உள்ள மூலவருக்கு 4 பெயர்கள் உண்டு. அரப்பளீஸ்வரர், அறுத்த மீனை பொருத்தி உயிர்ப்பித்தவர், திருவரிப்பள்ளி உடையார், ஆருசலிங்கம். அறுத்த மீனை பொருத்தி உயிர்ப்பித்த அரப்பளீஸ்வரர் என்ற பெயர் வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, முன்பொரு காலத்தில் பக்தருள் ஒருவர் வந்து இங்கே இருக்கிற ஆற்றில் வந்து மீன் பிடித்து சமைக்க ஆரம்பித்தார். அப்போ வந்து அந்த கொதிக்கின்ற அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா துள்ளி குதித்து மறுபடியும் அந்த ஆற்றுக்கே போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். அந்த ஈஸ்வரனே வந்து அந்த அறுத்த மீனை பொருத்தி உயிர்ப்பித்தார் என்ற பொருள் உண்டு. ஒவ்வொரு வருடமும் வந்து இங்கே வர பக்தர்கள் பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல மீன் பிடித்து அதுக்கு மூக்குத்தி குத்தி மறுபடியும் ஆற்றுலையே விட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மீன்களுக்கு வந்து உணவுகள் அளித்து விட்டு தான் இங்கே கோயிலுக்கே வர்றாங்க. இந்த கோயிலே வந்து பிரசாதத்தை வந்து மீன்களுக்கே வந்து கொடுக்குறாங்க. இந்த கோயிலில் உள்ள லிங்கம் எப்படி உருவானதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சித்தர்களால் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பின் வந்து காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணோடு மண் வந்து புதையுண்டு காணப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற விவசாயிகள் வந்து இந்த விளைநிலமாக இருந்த இந்த இடத்துல வந்து கலப்பையை வந்து உழுது பயிரிட்டனர். அப்போது வந்து அந்த கலப்பையில் இந்த லிங்கம் பட்டு வந்து ரத்தம் வடிந்தது. அதுக்குண்டான காயத்தெலும்பு வந்து இன்னமும் வந்து இந்த லிங்கத்தின் மேல் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த கோயிலின் இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா தாயம்மை, விநாயகர், முருகர், ஈஸ்வரன் ஒரே இடத்தில் காட்சியளிக்கிறார்கள்.
கோயிலை பற்றி பார்த்திங்கன்னா சங்ககால புலவர்கள் வந்து அவர்களோட நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து சுமார் 1400 வருடங்களுக்கு முன்னரே கட்டப்பட்டிருக்கலாம்னு கூறப்படுது. 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தமது தேவார பாடல்களில் இக்கோயிலை பற்றி பாடியுள்ளனர். இக்கோயிலில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் வந்து ஆடி 17, 18, 19 ஆகிய 3 நாட்களில் வந்து சிறப்பாக விழாக்கள் வந்து நடைபெற்று வருகின்றன. கோயிலுக்கு வர்றதுக்கு பஸ் வசதி இருக்குது. நாமக்கல்லேருந்து பஸ் வருது, சேலத்துலேருந்து பஸ் வருது. இந்த கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. அந்த கடைகள்லாம் வந்து இந்த மலையில் விளைகின்ற பழங்கள்லாம் வந்து விற்பனை பண்ணுறாங்க. அதே மாதிரி நிறைய மூலிகைகள்லாம் வந்து விற்பனையும் செய்கிறாங்க. கடைகளில் பார்த்தீங்கன்னா மூலிகை சூப் வந்து கிடைக்குது. இந்த இடத்துல வந்து மூலிகை சூப் வந்து ரொம்ப ஃபேமஸானது. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா மூலிகை சூப் வந்து குடிச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மருத்துவ குணம் மிக்கதாக இருக்குது. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து வடபுறத்தில் வந்து ஒரு சிற்றருவி வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க போகலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்து சிற்றருவி. இது எங்கே இருக்குன்னா அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த சிற்றருவி வந்து அமைஞ்சிருக்கு. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.